ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 54வது அதிகாரம் 13வது வசனம். உன் பிள்ளைகள் எல்லோரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். ஆண்டவர் இன்னைக்கு இந்த வார்த்தைகளை உங்களுக்கு அனுப்புகிறார். உங்கள் பிள்ளைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, சந்ததிகளை குறித்து, ஆண்டவரே இனி எப்படி இருக்குமோ என்று சொல்லி வருத்தத்தோடு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் பிள்ளைகளை நான் போதிச்சு நடத்துவேன், உங்கள் பிள்ளைகளை நான் வழி நடத்துவேன், உங்கள் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன், உங்கள் பிள்ளைகளுடைய கரங்களை நான் பிடித்துக் கொள்வேன், உங்கள் பிள்ளைகளை நான் உயர்த்துவேன், உங்கள் பிள்ளைகளை நான் கனப்படுத்துவேன், உங்கள் பிள்ளைகளை நான் மேன்மையான இடத்துல வைப்பேன், உங்கள் பிள்ளைகளை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்கள் பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து உயர்த்துவேன். ஏன்னா பிள்ளைகள் எல்லாம் என்னால் போதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு ஒருவேளை பயம் இருக்கலாம், கலக்கம் இருக்கலாம், வருத்தம் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், பிள்ளைகள் ஷேர் பண்ண முடியாத எத்தனையோ காரியங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குற வார்த்தை, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாக இருக்கும். அவர் போதிச்சு நடத்தும் பொழுது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை பெரிதாய் தருவார். பிள்ளைகளை கனப்படுத்துவார், பிள்ளைகளை உயர்த்துவார், பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவார், பிள்ளைகளை எந்த மேன்மையான ஸ்தானத்தில் வைப்பார். சகல ஜனங்களை காட்டிலும் பிள்ளைகளை மேன்மையாக வைப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிற ஆண்டவர் இந்த நாளிலும் இந்த வசனத்தின் வழியாக உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் சந்ததிகளை தலைமுறையாய் ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.